Hi Axie guys, so welcome back to our channel. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நல்ல ஃபார்மில் இருக்கிற ஒரு பிளான்ட்டுக்கும் நல்ல ஒரு பக்கா ஃபார்மில் இருக்கிற ஒரு பேர்டுக்குமான எண்ட் ஸ்டேஜ் ரவுண்ட்ஸில் யார் வின் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான். ஜெயித்தது நம்ம தான், அதாவது நம்மளோட டான் பிளான்ட்டு தான். இதில் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, ஆப்போசிட்டில் அந்த பேர்டை வந்து ஒரு பிளான்ட்டுக்கு சக்தியாக நம்ம பார்க்குற அந்த ஹீலிங் அரோமா கார்டையும் வந்து டிசேபிள் பண்ணிடுச்சு. பட் அப்படி இருந்தும் நான் எப்படி சர்வைவ் பண்ணி ஜெயிச்சேன்னா, அதுக்கான ரீசன் என்கிட்ட 2 ஹீலிங் கார்ட்ஸ் இருந்தது. இதனால தான் 2 ஹீலிங் பவர் உள்ள ஒரு பிளான்ட் வந்து ரொம்ப ஒரு பெரிய ஒரு த்ரெட்டாக வந்து பார்க்கப்படுது. நீங்கள் ஆக்ஸி இன்ஃபினிட்டியில் ரெகுலராக அரீனா மோட் ப்ளே பண்ணுற பிளேயர்ஸாக இருந்து கொஞ்ச நாளாக உங்களுக்கு டைம் சரியில்லை, ஒரு ரெப்பீட்டிவாக வந்து தோல்விகள் சந்திக்கிறீங்க அப்படின்னா, ஒரு சேஞ்சுக்கு பேக்லைன் பொசிஷனில் 2 ஹீலிங் பவர் உள்ள ஒரு பிளான்ட் வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். மறக்காமல் ஒரு கெயின் எனர்ஜியும் ஒன்று வச்சுக்கோங்க. குறைஞ்சபட்சம் நீங்கள் கண்டினியூஸாக தோக்குற விஷயம் அப்படிங்கிறதாவது தடுக்கப்படும். இதை நிச்சயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஜஸ்ட் ஒரு ஃபன்னுக்காக தான் நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். உங்களை மறுபடியும் நான் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Так дайте пацанам посчитать потери, суммы нули погибают.